ஹலோ ஸ்டூடெண்ட், குட் மார்னிங் டு ஒன் அண்ட் ஆல். ஐம் டாக்டர் தாரிக், பிகவுண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி, இஸ்லாமிக் காலேஜ். டுடே அப்ளைடு பயாலஜி ப்ராக்டிக்கல் டெமோ, மஷ்ரூம் மார்ஃபாலஜி, மார்ஃபாலஜிக்கல் ஸ்ட்ரக்சர் அண்ட் டைப்ஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் அண்ட் ஃபைனலி த யூசஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ். This is the topic today we discuss about the mushroom. Actually, the structure of the mushroom, you write down the and draw it the on in your own observation in the one side of the page, and another side page you have to write the structure of the mushroom. Actually, the mushroom is a higher species of the fungi. As it belongs to fungi, its body is made of thread-like structures called mycelia. Its fruiting body consists of stripe that is called stalk, and pileus bears spores from cells called basidia. The cells of mushroom are dikaryotic, that is called each cell has two nuclei of different strains. So this is the morphological structure of the mushroom. You write it down in the picture in your observation note. So this is the root-like structure that is called mycelium, not told in root. It is a small fungal organism. All kinds of organisms called as a mycelium in the basal of the root like structure. And another one is shake, that is vulva, and another is stalk, it is a straight stick like that. That is the body of the mushroom, that is called stalk, S-T-A-L-K, stalk. And another one is neck like the structure, that is called a ring. And the head of the mushroom is called a gills. In basement of the basal side is gills, G-I-L-L-S, gills. And upper side of the mushroom is called a cap. So this is the morphological structure of the mushroom. So you have to write down in your observation notebook. Okay, now I will going to move in types of mushroom, like the picture shows the higher upper side of the in black and white, smooth, velvety color and hairy and fibrous, and raised scales, and some mushrooms are flat scales and some mushrooms are patches. So this is the basic and the form morphological structure of the mushroom types. At the same time, the mushroom types is, this is one of the types, brownish color boletus mushroom, and the orange color is orange cap boletus mushroom, and tricholoma, it's one of the mushroom, and beautifully present the reddish color like strawberry like the mushroom, that is called amanita. And another types of the mushroom is called as soleus mushroom, and moral mushroom. It is very beautiful, but it is 100% poisonous mushroom. And campagnon, one of the mushroom, is like that button mushroom. Like another one of the type is deliciousy mushroom, that is called lactarius mushroom. And another types of the mushroom is called cantrelli mushroom, and commonly is present in the rainy season, soileus mushroom.
This is another one, is a brownish color. Armillaria milia species. It is commonly in wooden. Where is the wooden present? Automatically it is moisture condition, is growing directly. So this is one of the method. And finally, the reddish color is called Russulaceae. Is the one of the mushroom. So these are the types of the mushrooms. You have to identify, at least you know the what types of mushrooms are present in the inner and around the outer area. Okay. What is the benefits of the mushroom? We are discussed about elaborately in theoretical class. Now, practical aspect, the benefits of the mushrooms. The nutritional benefits of the mushrooms. We know very well, mushrooms are commonly in nutritional value, particularly button mushroom and chippy. It's like beautiful whitish color. It is also the edible in the market, available in the market also. So nutritional benefits of the mushroom. All types of edible mushrooms contain varying degrees of protein and fiber. They also contain vitamin B as well as their powerful antioxidant called selenium present in this mushroom, which helps to support the immune system also and prevent damage to the cells and tissues. Some of the one of the mushrooms are there in research aspect. This is cells damage will be prevented. They prevent some of the cancers also. So these are the most important, commonly available in the mushroom, edible mushroom. It is highly 95% of the compounds, protein compound will be is there. 0% is carbohydrate. So these are the very valuable and very useful mushrooms available in our market. So edible mushroom is very useful. Some of the attractive color mushrooms are poisonous mushrooms also is there. So you have to check and watch it, and then you eat it everything. Okay student, நான் இன்னொரு தடவை உங்களுக்கு புரிகிற மாதிரி ப்ரீஃபாக சொல்கிறேன். மஷ்ரூம் வந்து இன்றைக்கி ப்ராக்டிக்கல் கிளாஸில் பார்க்குறோம். இதில் மஷ்ரூம் நீங்கள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அது மஷ்ரூம்னால் என்ன அர்த்தம்னா ஃபங்கல்ஸோடைய அட்வான்ஸ் தான், ஹையர் பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபங்கை வந்து சின்ன சின்னதாக பூஞ்ச நாங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும், மாய்ஸ்சர் எங்கே இருக்குதோ அங்கே வந்து வளரும். ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடத்துல இது வளரக்கூடியது. இதுதான் ஃபங்கஸோடைய ஒரு ஸ்ட்ரக்சர். இது வந்து உங்களோட அப்சர்வேஷன் நோட்புக்கில் டயக்ராம் போட்டுக்கோங்க, ரெக்கார்டில் வரையணும். ஸோ இந்த டயக்ராம் கீழே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் மைசிலின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் ஷாக் சேக் ஷேக் சிகே அல் வால்வான்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்டெம்மு மாதிரி ஒரு குச்சி இருக்கும், அதுக்கு பேர் வந்து ஸ்டாக்குன்னு சொல்லணும். அடுத்தது ஒரு ரிங் மாதிரி இருக்கும், அது வந்து ஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. கில்ஸுங்கிறது தலைக்கு அடிப்பகம், அதாவது உள்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு கோடு கோடாக இருக்கும், அதுக்கு பேர் கில்ஸ். அதில் தான் வந்து ஸ்போர் வந்து நிறைய வந்து டெபாசிட் ஆகிருக்கும். மேல் புறத்தில் பார்த்திங்கன்னா கேப் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் கேப். ஸோ இதுதான் வந்து ஒரு மஷ்ரூமுடைய பேசிக் மார்ஃபாலஜிக்கல் ஸ்ட்ரக்சர். ஆல்மோஸ்ட் மஷ்ரூம் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். மெசிலியம் இருக்கும், ஸ்டாக் இருக்கும், கேப் இருக்கும், கில்ஸ் இருக்கும். இதெல்லாம் காமன்லி அவைலபிள் இந்த ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ். ஓகே, இப்போ என்னென்ன டைப்ஸ் ஆஃப் மஷ்ரூம் இருக்குன்றத நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், டைப்ஸ் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இது இல்லாமல் ஸ்க்ரீனில் பார்க்குறது இல்லாமையும் நிறையா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஹெட்டும் பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள், பிளாக்கில் கொடுத்துருக்கேன். ஸ்மூத்தான ஹெட் இருக்கும், மேல் பகுதி வெல்வெட் கலரில் பார்க்கறதுக்கு ஷைனிங்காக இருக்கும். அடுத்தது வந்து ஹேர், சின்ன சின்ன ஹேர் முடி இருக்கிற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் மஷ்ரூமும் இருக்குது. அடுத்தது வந்து
ஸ்கேல்ஸ் சின்ன சின்னதாக அது செதில் செதிலாக வந்திருக்கும், அப்படி ஒரு டைப்ஸ் இருக்கும். அடுத்தது வந்து ஃப்ளாட் ஸ்கேல்ஸ், பட்டை பட்டையாக ஸ்கேல்ஸ் இருக்கும், அது ஒரு டைப்பு. பேச்சஸ் புள்ளி புள்ளியாக அங்கங்கே இருக்கும், அதுவும் ஒரு மஸ்ரூம் தான். ஸோ அந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் நம்ம இங்கே ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஸோ பொலிட்டேஷன் இருக்குது, ஆரஞ்சு கேப் பொலிட்டேஷன் இருக்குது, ட்ரைகோலோமா இருக்குது, அடுத்தது அமானிட்டா இருக்குது, லக்டிகோரஸ் இருக்குது, கம்பானியன் டைப்ஸ் ஆஃப் இருக்குது, மாரல் பார்க்குறது பார்க்குறதுக்கு கோடு போட்டு ஒரு டைல்ஸ் மார்பிள் டைல்ஸ் மாதிரியாக இருக்கும், அது ஒரு மஸ்ரூம். அது வந்து எடிபிள் இல்லை, பாய்சனஸ். ஸோ மோஸ்ட் ஆஃப் த எப்படி வந்து மஸ்ரூம் வந்து பாய்சனஸ் எடிபிள்னு பார்க்குறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒயிட்டிஷ் கலராக இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து எடிபிள் தான். பட்டு யூஆர் ஐடென்டிஃபைடு தரோலி, தென் யூ ஹாவ் டு ஈட். கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக ப்ரௌனிஷ் கலராகவோ இல்லை வந்து ரெட்டிஷ் ஸ்ட்ராபெரி கலராகவோ அந்த மாதிரி அட்ராக்டிவ் கலராக இருந்துச்சுன்னா அது 100% வந்து பாய்சனஸ் தான், டவுட் இல்லை. ஏன்னா இட் இஸ் அட்ராக்டிங் டு தி சம் ஆஃப் த இன்செக்ட். ஸோ இன்செக்ட் இருந்துச்சுன்னா அது வந்து கில் பண்ணிடும் சாப்பிட்டுச்சுன்னா. ஸோ நிறையா வந்து அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம். இருக்குது நிறைய டைப்ஸ். ஓகேவா, மாய்ஸ்சர் பெஞ்சில் வந்து பார்க்குறதுக்கு மாய்ஸ்சர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெஞ்சில் வலுவலுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு, அதுவும் மஸ்ரூம். நல்ல சின்னதாக மைக்ரோ மாக்ஸ் மஸ்ரூம்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ மஸ்ரூம்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிக்சரில் நீங்கள் ஒரு பேசிக் டைப்ஸ் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து யூஸ்ஃபுல் ஆஃப் தி மஸ்ரூம். மஸ்ரூமுடைய பெனிஃபிட்ஸ் என்ன? சாப்பிடக்கூடிய மஸ்ரூம்ஸ் ஸ்டிப்பி காலன், பட்டன் காலம் காளான் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸ்டாக் குச்சி குச்சியாக இருக்கும், அதுவும் வந்து நல்ல காளான் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. அந்த காளானை வந்து நம்ம சாப்பிட்றதுனால விட்டமின் பி கிடைக்குது, செலினியம் இருக்குது, ஆன்டிஆக்சிடென்ட் இருக்குது, ப்ரிவென்டிங் த செல் டேமேஜ். ஸோ ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, 95% மேலே ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். கார்போஹைட்ரேட்டு ஜீரோவாக இருக்கிறதுனால 100% இதில் கொலஸ்ட்ராலுக்கு வாய்ப்பே இல்லை, அதனால் இதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இது எங்கே கிடைக்கும் சார்? நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கும், நம்ம ஊர்லேயே மார்க்கெட்லேயே பாக்ஸில் வச்சு விற்கிறாங்க. ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது, வாங்கினீங்கன்னா 1 or 2 days சாப்பிட்டு காலி பண்ணிடும். ஸ்டாக் பண்ணி வைக்க முடியாது, ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. வைக்கலாம், கூலிங் ஃப்ரீசரில் வச்சு அதை மெயின்டைன் பண்ணி சாப்பிட்லாம். அது கூட லிமிட்டட் பீரியட் தான், ரொம்ப நாள் வச்சுருந்தேன் அது வீணாக போயிடும். அது அட்லீஸ்ட் 1 வாரம் ஆனாலே அது கெட்டு போயிடும், ஸ்போர் ப்ரொடியூசர் ஆகிடும். ஸோ கண்டாமினேஷன் ஆயிரும், கண்டாமினேஷன் ஆயிடுச்சுன்னா இட் வில் பி பாய்சனஸ் கண்டிஷன் ஆயிரும். ஸோ ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஹேவ் டு ஃப்ரெஷ் மஷ்ரூம் அண்ட் எடிபிள்ஸ். ஓகே, ஸோ அது வந்து சாப்பிட்லாம். ஸோ மஸ்ரூமில் நிறைய ஆன்டிஆக்சிடென்ட் இருக்கிறதுனால செல்ஸை வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து அதிகமாக்குதுன்னு இப்போ ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கேன்சர் செல்லுக்கும் வந்து இது ப்ரிவென்ஷனாக இருக்குது, செல் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து இது ப்ரிவென்டிவ் பண்ணுது இந்த டிஷ்யூஸ்லாம். ஸோ அந்த மஸ்ரூம் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது கம்பேர்ட் டு பாய்சனஸை விட. ஸோ எடிபிள் மஸ்ரூமை வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்லாம். இதை நாமளே வந்து செல்ஃபாகவும் ஒரு சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரி நாமளே ஒரு சுயதொழில் வந்து செய்யலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. ஒரு 10x10 ஒரு சின்ன ரூம் சைஸுக்கு நமக்கு இடம் இருக்குது. ஒரு சின்னதாக கொட்டாயம் மாதிரி ஒரு 5x5 ஒரு ரூம் சைஸ் கிடைக்கிது அப்படின்னா ஒரு ஷெட் போடணும், அதை வந்து கூலிங்காக இருக்கணும், அதை வந்து உள்ளே செப்பல் போட்டு போகக்கூடாது, இடம் தர எல்லாமே சுற்று வட்டாரம் சுத்தமாக இருக்கணும், ஹேங்கிங் மெத்தட் அங்கங்கே தொங்க விட்டு பாலித்தீன் பேக்கில் வைக்கோலை போடணும், வைக்கோல்னால் ஸ்ட்ரா அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மஸ்ரூமுடைய சீடு ஸ்போர் இருக்கும் அதை வந்து அங்கே தெளிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு விட்டு வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபியூ டேஸில் ஆட்டோமேட்டிக்காக ப்ரொஜெக்ட் ஆகி நிறைய மஸ்ரூம் வந்து க்ரோ ஆகும்.